தூக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாத ஒன்று. ஆழ்ந்த தூக்கம் தான் மனிதர்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிறது. பொதுவாகவே சில பேர் தூங்கும்போது குரட்டை விடுவாங்க. இந்த சத்தத்தால் அருகில் தூங்குபவர்களோட தூக்கமும் பாதிக்கப்படுது. அமெரிக்காவில் மொத்த விவாகரத்து வழக்குல 1/3 கணவனோட குரட்டை சத்தத்தை தாங்க முடியாம விவாகரத்து கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி குரட்டை விடுபவர்கள் ஆழ்ந்து தூங்குறாங்கன்னு நினைப்போம். ஆனா அது உண்மை கிடையாது. குரட்டை வருவதற்கும் ஆழ்ந்த தூக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது தூக்கத்தில் ஏற்படும் ஒரு சுவாச கோளாறு. அதாவது நாம் சுவாசிக்கும் காற்றானது மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலை அடைகிறது. அந்த பாதையில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டால் குரட்டை வருகிறது. ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், குரட்டை தூங்கும் போது மட்டும் ஏன் வருகிறது என்று. அதற்கான காரணம், தூங்கும் போது தொண்டையில இருக்கிற தசைகள் தளர்வடைந்து ஓய்வெடுக்கும். அந்த நேரத்தில் மூச்சு பாதையின் அளவு குறுகி விடுகிறது. இப்படி குறுகிய பாதையில் சுவாச காற்று செல்ல முற்படும் போது தொண்டை பகுதியில் இருக்கிற தசையில் உரசுவதால் ஏற்படும் சத்தம் தான் குரட்டை. மேலும் சில பேர் மல்லாந்து படுத்து உறங்குவது வழக்கம். அந்த நிலையில் நாக்கு சிறிது உள்வாங்கி தொண்டைக்குள் இறங்கிவிடும். இதனாலும் மூச்சு பாதையில் தடை ஏற்பட்டு குரட்டை சத்தம் உருவாகிறதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மூக்கடைப்பு, சைனஸ் தொல்லை, டான்சில் வளர்ச்சி போன்றவையும் குரட்டை பிரச்சனையை உருவாக்குகிறது. இந்த குரட்டை பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபட வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. ஆனா அதை முறையான அறுவை சிகிச்சையால் கட்டுப்படுத்த முடியும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மேலும் தூங்குவதற்கு முன் அதிக கொழுப்பு சத்துள்ள உணவுகளை உண்பதை தவிர்ப்பது, மல்லாந்து படுப்பதை தவிர்ப்பது, உடல் எடையை குறைப்பது, தினமும் முறையான மூச்சு பயிற்சி இவற்றால் குரட்டை பிரச்சனையை கட்டுப்படுத்தலாம்.